சேலம் பக்கத்தில் ஒரு தோட்டத்துக்கு போயிருந்தேன், ஒரு விவசாயி பார்க்குறக்கு. அவர் எனக்கு நுரையீரல் ஏதோ பிரச்சனை, மூச்சு விட சிரமம் அப்படின்னாரு. நான் உடனே வைத்தியம் சொல்கிறேன்னு சொல்லி முட்டைக்கோசை துண்டு துண்டாக வெட்டி தண்ணீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து குடிங்க அப்படின்னு சிரிக்கிறாரு. வாங்க, முட்டைக்கோஸ் நாங்கள் தானே செய்கிறோம், ஐயோ அதையெல்லாம் போட்டால் அதுவே கெமிக்கல், சாப்பிட மாட்டேன்ட்டாருங்க. அவர் வீட்டில் டீ கேட்கும்போது நாட்டு சக்கரை போட்டு கொடுங்கன்னு சிரிக்கிறாருங்க. நாட்டு சக்கரெலாம் சாப்பிட்றீங்களா பாருங்க, அங்கே தான் செய்கிறாங்க, எல்லாம் வெள்ளை சக்கரைங்க கொட்டி வச்சிருக்கானுங்க, அதை கலந்து கொடுக்குறானுங்க, நாங்கள் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஆமாங்க, அவங்க வீட்டில் பப்பாளி விளையுதுங்க ஏக்கர் கணக்கில், எடுத்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் நாங்கள் அடிக்கிற பூச்சி மருந்து எங்களுக்கு தானே தெரியும், என் குழந்தைக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு மட்டும், இந்த சில விவசாயிகள் மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, தன் குடும்பத்துக்கு மட்டும் சின்னதாக கொஞ்சமாக எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் செஞ்சு சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன சொல்ல வரோம்னாங்க, சிம்பிள், இனிமேல் சுயசார்பு வாழ்க்கைங்கிறது முதல்ல புரிஞ்சுக்குங்க. மறுபடியும் போய் சுயசார்பு வாழ்க்கைங்கிற பேர்ல யார்ட்டையாவது போய் கெஞ்சிட்டு இருக்க கூடாதுங்க. நமக்கு நாமே திட்டம்.